இந்த வீடியோவில் நம்ம மீவியுடைய Duopods D3 அப்படின்ற இந்த புது TWS பற்றின ஒரு ஃபுல் ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். நீங்கள் ஆல்ரெடி இந்த வீடியோஸ் பார்த்துருக்கலாம். ஆனால் இது வந்து ஒரு ரீட்டைல் யூனிட் மீன்ஸ் இது காசு கொடுத்து வாங்கின ஒரு யூனிட். ஸோ இதை பற்றின எல்லா விஷயத்தையும் உள்ளபடி நம்மளால் பேச முடியும். ஸோ ஸ்டார்ட் பண்ணிடலாம். பாக்ஸை ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா உள்ள நமக்கு ஹெட்ஃபோன்ஸ் கொடுத்துருக்காங்க. இப்போ அந்த ஹெட்ஃபோன் அப்படியே தூக்கி ஓரமாக வச்சுட்டு பக்கத்தில் உள்ள இந்த குட்டி டப்பாவை எடுத்து ஓப்பன் பண்ணுவோம். இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சார்ஜிங் கேபிள் இருக்குது. அஃப்கோர்ஸ் இது ஒரு டைப் சி கேபிள். தென் அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த இயர் டிப்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க, ரீப்ளேசபிள் இயர் டிப்ஸ். ஸோ இப்போ அந்த ஹெட்ஃபோன்ஸை பிரித்தோம் அப்படின்னா இது கிட்டத்தட்ட பார்க்குறதுக்கு ஒரு டவ் சோப்போட சைஸில் எனக்கு தெரியுது. கிட்டத்தட்ட இதோட கலருமே பார்க்குறதுக்கு இந்த மாதிரி தான் இருக்குது. இது வந்து ஒரு க்ரீன் கலர். இது க்ரீன், அது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு லைட்டான க்ரீன். இந்த கலர் ஏண்டா ஆகணுன்ற அளவுக்கு எனக்கு நினைக்க வந்துருச்சு. ஏன்னா இதை நான் வீடியோவில் இந்த கலர் அப்படியே காமிக்கிறதுக்கு வந்து பெரிய தலைவலியாக போச்சு எனக்கு. ஸோ அந்த மாதிரி ஒரு க்ரீன். இதை தவிர்த்து சில கலர்ஸ் ஆப்ஷன் இருக்குது, நீங்கள் இதனால் நீங்கள் வாங்கிக்கலாம், ரைட்டா? தென் இதோட பில்ட் குவாலிட்டி அப்படின்னு பார்த்தோம்னா இது அஃப்கோர்ஸ் இது கம்ப்ளீட்டாக பிளாஸ்டிக் தான். இங்கே உங்களுக்கு ஃப்ரண்ட்டில் வந்து உங்களுக்கு 4 LED லைட் கொடுத்துருக்காங்க. இதை வச்சு நீங்கள் பேட்டரி எவ்வளோ இருக்குது அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். தென் ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா இங்கே உங்களுக்கு உள்ள ஒரு டியூல் டோன் கலரில் கொடுத்துருக்காங்க. க்ரீன் ப்ளஸ் அப்புறம் இன்னும் ஏதோ ஒரு கலர் 2 காம்பினேஷனில் இருக்குது. உள்ள அந்த ஏர்பட்ஸுமே கிட்டத்தட்ட அந்த காம்பினேஷனில் தான் இருக்குது. ஸோ இந்த ஏர்பட்ஸோட டிசைன் வந்து உங்களுக்கு கீழே வந்து ஒரு கிரில் ஷேப்பில் ஒரு கட் அவுட் கொடுத்துருக்காங்க. தென் அதுக்கு மேலே மீவின்ற பிராண்டிங் இருக்குது. ஓவராலாக பார்த்தீங்கன்னா இந்த ஆப்பிள் ஏர்பாட்ஸ் ப்ரோவுடைய ஒரு பாடி ஷேப் தான் இதுக்கு இருக்குது, ஓகேவா? பட் இந்த கேஸ் வந்து பார்த்தீங்கன்னா மேக்னெட் ஓகேவாக தான் இருக்குது. இது ரொம்ப ஸ்ட்ராங்கான மேக்னெட்னு சொல்ல முடியாது. இன்கேஸ் நீங்கள் இதை கீழே போட்டிங்க அப்படின்னா, இன்றைக்கி காலையில் தான் போட்டேன், அப்படி போட்டப்போ பார்த்தீங்கன்னா இது ஓப்பன் ஆகி பட்ஸ் எல்லாம் தெரிச்சு வெளியே எங்கெங்கேயோ போய் விழுந்துருச்சு. அதுக்கப்புறம் நான் போய் எடுத்தேன். ஸோ இந்த மாதிரி தான் இருக்குது. பட் நீங்கள் இப்படி வச்சுட்டு இது பண்ணிங்கனாலுமே உங்களுக்கு விழாது. பட் சடனாக ஒரு இம்பாக்ட் ஆகும்போது இது ஓப்பன் ஆயிடுது, ரைட்டா? தென் அடுத்து ஃபிட்டிங் வைஸ் பார்த்தீங்க அப்படின்னா அஃப்கோர்ஸ் இந்த பட் சைடில் இருக்கிற ஏர்பட்ஸ் எப்பயுமே உங்களுக்கு காதில் வைக்கிறப்ப எந்த பிரச்சனையும் இருக்காது. முக்கியமான விஷயம், உங்களுக்கு உங்கள் காதுக்கு ஏற்ற ஏர் டிப்ஸை நீங்கள் போட்டிருக்கிற வரைக்கும் உங்களுக்கு ஆடியோ குவாலிட்டி நல்லா இருக்கும். அந்த சீலிங் வந்து கரெக்டாக கிடைக்கும். அந்த சீலிங் பர்ஃபெக்டாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு அந்த இந்த சீலிங்னாலே உங்களுக்கு கொஞ்சம் சுற்றி உள்ள நாய்ஸ் ரெடியூஸ் ஆகும். ஸோ அதுவே உங்களுக்கு இந்த சாங்ஸ் கேட்குற எக்ஸ்பீரியன்ஸை கொஞ்சம் நல்லா ஆகும், ஓகேவா? ஸோ உங்களுக்கு ஏற்ற ஏர்பட்ஸை போட்டுக்கோங்க. ஸோ இதை போட்டு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மேக்ஸிமம் இதோட ஃபிட்டிங் வந்து கரெக்டாக தான் இருக்கும். இதோட பட்ஸுமே இதோட வெயிட் வந்து ரொம்பவே கம்மி. ஸோ அதனாலேயே நீங்கள் ஒரு கட்டத்துக்கு மேலே இதுக்கு காதில் இருக்கா அப்படின்றதே உங்களுக்கு மறந்துடும். அந்த அளவுக்கு இதோடைய வெயிட் கம்மி. ஸோ ஃபிட்டிங் வைஸும் இது பர்ஃபெக்டாக இருக்குது. தென் கனெக்டிவிட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் கனெக்ட் பண்ணுறப்ப ஜஸ்ட் இதை ஓப்பன் பண்ணிவிட்டு நீங்கள் உங்கள் ஃபோனில் சர்ச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அது வந்துடும். நீங்கள் கிளிக் பண்ணி கனெக்ட் பண்ணிக்கலாம். தென் அடுத்து கனெக்ட் பண்ணுறப்ப நீங்கள் ஓப்பன் பண்ணி காதில் எடுத்து போடுறக்குள்ள ஆட்டோமேட்டிக்காக உங்கள் ஃபோனில் கனெக்ட் ஆகிடும். தென் இதை வந்து உங்களால் ஒரு சிங்கிள் மோனோ பட்ஸ் மாதிரி கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்க முடியும். ஒரு பட்டை கூட நீங்கள் யூஸ் பண்ணாலும் பண்ணிக்கலாம். அதுவுமே இங்கே ஒர்க் ஆகும். தென் அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த பட்ஸ்லேயே தான் உங்களுக்கு டச் கண்ட்ரோல் கொடுத்துருக்காங்க. தெரிய டச் கண்ட்ரோல்ஸுமே சிமிலர் தான். நீங்கள் சாங்ஸ் கேட்டுட்டு இருந்தீங்க அப்படின்னா சிங்கிள் டச்சுக்கு உங்களுக்கு பாஸ் அண்ட் ப்ளே ஆகும். தென் ரைட் சைடில் டபுள் டேப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நெக்ஸ்ட் சாங், லெஃப்ட் சைடில் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ப்ரீவியஸ் சாங் இதெல்லாமே போகும். கால் அட்டன் பண்ணுறதுக்கு சிங்கிள் டேப் பண்ணிங்கன்னா கால் அட்டன் பண்ணலாம். டபுள் டேப் பண்ணிங்கன்னா காலை ரிஜெக்ட் பண்ணலாம். இது எல்லாமே நார்மல் தான். ப்ளஸ் இதில் இந்த ப்ரைஸ்க்கு வந்து கேமிங் மோடுமே கொடுத்துருக்காங்க. இதோட லான்ச் ப்ரைஸ் வந்து 800 ரூபா, ஓகேவா? ஸோ இந்த 800 ரூபாய்க்கு இதில் கேமிங் மோட் கொடுத்துருக்கிறது ஒரு நல்ல விஷயம். அதை நீங்கள் இந்த லெஃப்ட் ஹேண்ட் பட்டை ட்ரிபிள் டைம் டேப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக அந்த கேமிங் மோட் எனேபிள் ஆகும். இதில் நீங்கள் அந்த லோ லேட்டன்சி விஷயங்களை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணலாம். பட் இந்த லோ லேட்டன்சியுமே ரொம்ப பெருசாக ஃபீல் ஆகலை. கேமிங்கில் இது இருந்துமே எனக்கு லேட்டன்சி ஃபீல் ஆச்சு, ஓகேவா? ஸோ ரொம்ப நல்ல டிஃப்ரென்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்ல முடியாது. பட் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் தெரியுது, ஓகேவா? அடுத்த முக்கியமான விஷயம் இதோடைய சவுண்ட் குவாலிட்டி. ஸோ இதோட சவுண்ட் குவாலிட்டியை பற்றி சொல்லணும் அப்படின்னா இதில் வந்து ஃபர்ஸ்ட் விஷயம் இதில் வால்யூம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ இதில் கிட்டத்தட்ட நீங்கள் ஃபுல் வால்யூமில் வச்சு கேட்டிங்க அப்படின்னா சுற்றி என்ன நடக்குது அப்படின்றது உங்களுக்கு சுத்தமாக தெரியாது. அந்த அளவுக்கு இதோட வால்யூம் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்குது. பட் அதே நேரத்தில் அது கிளியராக இருக்கான்னு கேட்டிங்கன்னா அங்கே தான் பிரச்சனையே வருது. இதோட வால்யூம் அதிகமாக இருக்குது. நீங்கள் ஒரு சாங்காக அதிகமான அது ஃபுல் வால்யூமில் வச்சு கேட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த டிஸ்டார்ஷன் தான் அதிகமாக இருக்கே தவிர அந்த சாங்கில் என்ன இருக்குது அப்படின்ற ஒரு கிளாரிட்டி சுத்தமாக கிடையாது. நீங்கள் வால்யூம் இன்க்ரீஸ் பண்ண டிஸ்டார்ஷனுமே அதிகமாகிட்டே போகுது. ஸோ நீங்கள் கம்மியாக வச்சு கேட்குறப்போ உங்களுக்கு அது ஓரளவுக்கு நல்லா கேட்குது, ஓகேவா? ஓரளவுக்குன்னு நான் சொல்கிறப்ப அது சாங் ஓடுறது உங்களுக்கு தெரியும். ரொம்ப மைன்யூட்டான சின்ன பீட்ஸ்லாம் கேட்கணும்னு நீங்கள் எதிர்பார்த்தீங்கன்னா இதில் அப்படி ஒன்றும் கேட்க மாட்டேங்குது. ஜஸ்ட் அந்த சாங் ஃப்ளாட்டாக ஓடுற மாதிரி தெரியுது. பேஸுமே ரொம்ப அந்த அளவுக்கு அதிகமாக இல்லை. ஒரு நார்மலான ஒரு பேஸ் மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. வோக்கல்ஸுமே தெளிவாக கேட்குதா அப்படின்னா வோக்கல்ஸ் இங்கே கேட்கல. அதாவது இது வந்து மியூசிக் ப்ரையாரிட்டியாக இருக்குது. சுற்றி உள்ள மியூசிக் எல்லாமே உங்களுக்கு டமால் டிமில்னு கேட்குது. வோக்கல் வந்து கொஞ்சம் அதில் பின்னாடி போயிடுற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் இருந்துச்சு நான் கேட்ட சாங்ஸில், ஓகேவா? ஸோ ஆடியோ குவாலிட்டி அப்படின்னு மொத்தமாக டீசெண்டாக சொன்னோம்னா
பிலோ ஆவரேஜ் அப்படின்னு சொல்லலாம். ஓகேவா? தென் அடுத்து இதில் கால் குவாலிட்டி அப்படின்னு பார்த்தோம்னா, கால் குவாலிட்டியில் இங்கே பிரச்சனை கிடையாது. எனக்கு நான் கிட்டத்தட்ட கால் பேசுகிறப்ப இது நல்லாவே ஒர்க் ஆச்சு. அவங்க பேசுகிறது நான் பேசுகிறது அவங்களுக்கு நல்லா கேட்டுச்சு. இவங்க அதுக்கேற்ற மாதிரி இதில் ஒரு ஏஎன்எக்ஸ் ஃபீச்சர் அப்படி கொடுத்துருக்காங்க. நாய்ஸ் கேன்சலிங் ஃபீச்சர். அதாவது இது வந்து கால்ஸுக்கு மட்டும் ஆட்டோமேட்டிக்காக எனேபிள் ஆகும். ஸோ இங்கேருந்து நான் பேசுகிறது அவங்களுக்கு நல்லா கேட்குது. அவங்க பேசுகிறதுமே எனக்கு தெளிவாக கேட்குது. ஓகேவா? தென் பேட்டரி லைஃப் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மொத்தமாக கேஸோடு சேர்த்து 50 ஹவர்ஸ் வரைக்கும் இது பேட்டரி லைஃப் இருக்கும் அப்படின்னு பிராண்ட் சொல்கிறாங்க. அண்ட் அஃப்கோர்ஸ் 50 ஹவர்ஸ்ன்றது அவங்க எப்பயும் போல தான் அவங்க கம்மியான ஆடியோ வால்யூமில் தான் செக் பண்ணியிருப்பாங்க. நீங்கள் அதிகமான வால்யூமில் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இதில் சாங்ஸ் கேட்கவே முடியாது. எனக்கு அவ்வளோ டிஸ்டர்ஷனாக இருக்குது. ஸோ நீங்கள் கம்மியாக வச்சு தான் கேட்க போகிறீங்க அப்படின்றப்போ உங்களுக்கு மோர் ஆர் லெஸ் கிட்டத்தட்ட உங்களுக்கு அந்த ரேஞ்சுக்கு வந்துடும் பேட்டரி லைஃப். ஸோ பேட்டரி லைஃப் பற்றி இதில் பிரச்சனை கிடையாது. தென் அப்புறமா இதில் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்டுமே இருக்குது. தென் இதுக்கு நீங்கள் யூஸ் பண்ணுற சார்ஜர் 5 வாட்ஸாக தான் இருக்கணும் அப்படின்ட்டு பிராண்டே பாக்ஸில் கொட்ட இடத்துல மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்படி ஒரு விஷயமும் இருக்குது. இதையும் நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. 10 மினிட்ஸ் சார்ஜ் போட்டிங்க அப்படின்னா 500 மினிட்ஸ் வரைக்கும் இதில் ப்ளேபேக் கேட்க முடியும். 500 மினிட்ஸ் கால்குலேட் பண்ணோம் அப்படின்னா கிட்டத்தட்ட 8 ஹவர்ஸ் 8.3 ஹவர்ஸ் கிட்ட வரும். ஓகேவா? ஸோ இந்த ரேஞ்சில் உங்களால் ஒரு சார்ஜில் இதை யூஸ் பண்ண முடியும். இந்த ரேஞ்சில் இதை உங்களால் யூஸ் பண்ணிக்க முடியும். ஓகேவா? தென் அது போக வாய்ஸ் அசிஸ்டன்ட் சப்போர்ட்டுமே இருக்குது. தென் ப்ளூடூத் வெர்ஷன் 5.3 இதில் சப்போர்ட் பண்ணுது. உங்கள் ஃபோனில் 5.3 இருக்கோ இல்லையோன்றதெல்லாம் பிரச்சனை கிடையாது. இதில் ப்ளூடூத் 5.3 இருக்குது. உங்கள் ஃபோனில் என்ன வெர்ஷன் இருந்தாலும் இது உங்களுக்கு ஒர்க் ஆகும். பேரிங்குமே பார்த்தீங்கன்னா இது கிட்டத்தட்ட ஒரு 10 மினிட்ஸ் கிட்ட இது ரேஞ்ச் கொடுக்குது. ஸோ அதுவுமே பிரச்சனை இல்லை. தென் IPX4 ரேட்டிங் கொடுத்துருக்காங்க. ஸோ IPX4 அப்படின்றதுல ரொம்ப லேசான அளவு தண்ணி பட்டுச்சுன்னா இது கொஞ்சம் தாங்கி நிற்கும். ஓகேவா? அந்த அளவுக்கு தான் கொடுத்துருக்காங்க. தென் இந்த பட்ஸ் இண்டிவிஜுவலாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட 8 ஹவர்ஸ் வரைக்கும் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. பட் இதுவுமே நீங்கள் உங்களோட வால்யூம் யூசேஜை பொறுத்து தான். நீங்கள் எவ்வளோ அதிகமாக யூஸ் பண்ணுறீங்களோ அதை பொறுத்து இது கொஞ்சம் டிஃபர் ஆகிட்டே இருக்கும். ரைட்டா? ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா இந்த ஹெட்செட்டை பற்றின என்னுடைய தாட்ஸ். இப்போ நீங்கள் இதுக்கு கேட்ட கொஸ்டின்ஸ் என்னென்ன அப்படின்றத பற்றி நம்ம ஆன்சர் பண்ணுவோம். ஓகேவா? ஓகே, ஃபர்ஸ்ட் கேட்ட கொஸ்டின் காஸ்ட் எவ்வளோ அண்ட் ஆல்சோ டிஸ்கஸ் இஃப் இட் ஹாஸ் அ வேல்யூ ஃபார் மணி. இதோட காஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 800 ரூபா. அதாவது லான்ச் ப்ரைஸை 800 ரூபா லான்ச் பண்ணியிருக்காங்க. அடுத்து இதோட ப்ரைஸ் 1000 ரூபாய் மாற போகிற மாதிரி நான் கேள்விப்பட்டேன். இது 800 ரூபாய்க்கு இருந்துச்சு அப்படின்னா இந்த ப்ரைஸ்க்கு இது வேல்யூ ஃபார் மணி மாதிரி தான் தெரியுது. இதோட ஆடியோ குவாலிட்டி கம்மியாக இருந்தாலும் 800 ரூபாய்க்குன்றப்ப இதோட பேட்டரி லைஃப் அதிகம். ஸோ கிட்டத்தட்ட நம்ம அதை வச்சு காம்பன்சேட் பண்ணலாம். 800 ரூபாய்க்கு இது ஓகே. 1000 ரூபாய்க்கு மாறுறப்ப தான் இங்கே பிரச்சனையே வருது. ஏன்னா 1000 ரூபாய்க்குன்னு பார்க்குறப்ப சில இதை விட 1500 ரூபா ரேஞ்சில் இருக்கிற ஹெட்ஃபோன்ஸ் ஆஃபர் டைமில் 1000 ரூபாய்க்கு கிடைக்கும். ஸோ அந்த நேரத்தில் நீங்கள் இதை வாங்குறதுல பிரயோஜனமே இல்லை. தென் அடுத்தது ப்ரோ நான் இந்த ப்ராடக்ட் ஆர்டர் பண்ணிவிட்டேன் நல்லா இருக்குமான்னு கேட்டிருக்காரு. அதான் இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். ஸோ இப்போயே உங்களுக்கு இதை பற்றின விஷயங்கள்லாம் புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இதுதான் இந்த மிவியுடைய Duopods D3. இதே மாதிரி வேறு ஏதாவது ஹெட்செட் உங்களுக்கு ரிவ்யூ பண்ணணும் புதுசாக வந்திருக்கு அப்படின்னா அதை நீங்கள் சொல்லுங்கள். இதே மாதிரி நான் வாங்கி ரிவ்யூ போட்டுடலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஸோ அது மட்டும் இல்லாமல் இதில் 1 இயர் இதுக்கு 1 இயர் வாரண்டி வேறு கொடுத்துருக்காங்க. ரைட்டா? ஸோ அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஒரு லைக்கை போடுங்க. இதே மாதிரி வேறு எதுவும் வீடியோ வேணும் அப்படின்னா கீழே கமெண்ட்டை போட்டு விடுங்க. இதே மாதிரி இன்னொரு சூப்பரான வீடியோவில் கூடிய சீக்கிரம் உங்களை மீட் பண்ணுறேன். Until then, this is RV from RvTech-Tamil signing out.